everyone, welcome to REVA'S ARTS. நான் ரேவதி சிவகுமார். நம்ம சேனலில் இது வரைக்கும் 3 கிவ்அவே நடந்திருக்கு. 4ஆவதா கிவ்அவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த கிவ்அவேக்கான கிஃப்ட்ஸ் வந்து நான் செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இது ஓகே அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு எந்த அளவுக்கு அதிகமான லைக் வருதோ அல்லது இந்த கிஃப்ட் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் 4th கிவ்அவேக்கு இந்த கிஃப்ட்டை கொடுக்கலாமா வேண்டாமான்னு நான் டிசைட் பண்ண போகிறேன். அதனால உங்களோட கமெண்ட்ஸ் ஹானஸ்ட்டாக இருக்கட்டும். பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் சொல்லுங்கள். இப்போ இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஒரு செலோடேப் போட்டிருந்தாங்க, அதை மட்டும் பிரிச்சுட்டு இதை நம்ம திறந்து வச்சுருக்கோம். இப்போது இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஆரஞ்சு கலரில் ஒரு கிளே இருக்குது. இது வந்து சில்க் கிளே, ஃபோமி கிளே எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுக்கப்புறம் பிங்க் கலரில் ஒரு கைனெட்டிக் சாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு டிரான்ஸ்பரண்டான ஸ்ட்ரா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிளியர் ஸ்லைம் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது மறுபடியும் சில்க் கிளே தான் க்ரீன் கலரில் எடுத்து வச்சுருக்கேன். கைனெட்டிக் சாண்ட் பர்பிள் கலரில் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்கை ப்ளூ கலரில் கிளியர் ஸ்லைம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மோல்டு ஒன்று இருக்குது, டால்ஃபின் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டர் ஒன்று இருக்குது. இது வந்து கைனெட்டிக் சாண்ட் அப்புறம் கிளே எல்லாம் கட் பண்ணி விளையாடுறதுக்கு இல்லை ஏதாவது மாடல் மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஸ்லைமை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்கை ப்ளூ கலரில் கிளியராக இருக்குல்ல, இந்த ஸ்லைம் தான் இது. இந்த ஸ்லைம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். சில நேரத்தில் நம்ம ஸ்லைம் வாங்கும்போது கையிலெல்லாம் ஒட்டும். இது அந்த மாதிரி எதுவும் இல்லை. எடுக்கிறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா சில்லுன்னு இருந்துச்சு இந்த ஸ்லைமை தொடும்போதே. நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. நான் கையில் எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணும்போதே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் என்னென்னா நம்ம சேனலுக்கு தேவையான கிராஃப்ட் திங்ஸ் கொஞ்சம் வாங்கியிருக்கேன், அதோட ரிவ்யூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருந்தேன். அதில் அக்வாட்டிக் ஸ்லைமும் சேர்த்து வாங்கியிருந்தேன். அந்த அக்வாட்டிக் ஸ்லைம் மாதிரியே இருக்குது. கலர் ஆகட்டும், டெக்ஸ்சர் ஆகட்டும் சேமாக இருக்குது. இப்போது இந்த ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருந்தாங்கல்ல, அது நம்ம பிரிச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்லைமுக்கு உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து பபிள் வர வச்சு பார்க்கலாம். பபிள் வர வைக்கிறதுக்காக தான் இந்த ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்லைமில் பபிள் வர வச்சு விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ இந்த ஸ்லைம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும்போது செய்யாதீங்க. அதை நல்லா ரோல் பண்ணி பால் மாதிரி ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்ட்ரா யூஸ் பண்ணி பபிள் வர வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இந்த பபிள் வந்திருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட டெக்ஸ்சர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நல்ல கிறிஸ்டல் கிளியராக இருந்தால் கூட கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது இதை வச்சு விளையாடுறதுக்கு. இந்த ஸ்லைமில் நீங்கள் தெர்மோகோல் பால் சேர்த்திங்க அப்படின்னா க்ரன்ச்சி ஸ்லைமாகவும், கிளிட்டர் சேர்த்திங்கன்னா கிளிட்டர் ஸ்லைமாகவும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு ஸ்லைம் பாக்ஸ் எடுத்து நான் பிரிச்சிருக்கேன். இது வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நான் இதை ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன். இதுவுமே கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. முதல்ல இந்த ஸ்லைம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற கிளியர் ஸ்லைமில் நம்ம கலருக்காக ஃபுட் கலர் ஆட் பண்ணலாங்க. இல்லைனா டெம்பரா பெயிண்ட், போஸ்டர் கலர், அக்ரலிக் பெயிண்ட் இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணலாம். இங்க் யூஸ் பண்ணலாம், மார்க்கர் யூஸ் பண்ணி கூட நம்ம கலர் பண்ணலாம். அப்படி இல்லைனா லிப்ஸ்டிக், ஐஷேடோ, ஷிம்மரிங் பவுடர், ப்ளஷ், மைக்கா பவுடர், நெயில் பாலிஷ் இதெல்லாம் கூட கலருக்காக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது கூட கைனெட்டிக் சாண்ட் மிக்ஸ் பண்ணலாம். கிளே யூஸ் பண்ணி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்ககிட்ட ஷேவிங் ஃபோம் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் ஷேவிங் ஃபோம்லாம் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா வீட்டிலையே நீங்கள் ஃப்ளஃபி ஸ்லைம் செஞ்ச மாதிரி ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவுமே. இப்போது இந்த கிறிஸ்டல் கிளியர் ஸ்லைமை நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த இந்த 2 ஸ்லைமையும் அதுக்குரிய பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது எடுத்து வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கிற 4 பாக்ஸையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுக்கிறது க்ரீன் கலரில் இந்த கிளேன்னு எழுதியிருக்கு இல்லையா, இதை தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு கவர் ஒட்டியிருக்காங்க. அந்த கவரை நம்ம பிரிக்கணும். ஏதாச்சும் நைஃப் இருந்துச்சு அப்படின்னாலோ இல்லை கிராஃப்ட் நைஃபோ இல்லை ஷார்ப்பான ஏதாவது ஒரு பொருள் யூஸ் பண்ணி இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பாக்ஸ் வாங்கும்போது கிளே கட்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை யூஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த பேப்பரை பிரிச்சுட்டேன். இப்போது இந்த ஃபோமி கிளே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. டச் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. எப்போ வந்து டென்ஷன், டிப்ரெஷன் இருந்தாலும் இந்த மாதிரி கிளே, ஸ்லைம், கைனெட்டிக் சாண்ட் வச்சு விளையாண்டோம் அப்படின்னா நம்மளோட டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாமே காணாமல் போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை வச்சு கையில் வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். மற்ற கிளேயோடு இதை கம்பேர் பண்ணோன்னா இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போது இந்த கிளே எடுத்து நான் கையில் வச்சு நல்லா ரோல் பண்ணிட்டேன். ரோல் பண்ணிவிட்டு நான் இதை கையில் வச்சு பார்க்கும்போது இது எப்படி இருக்குன்னா ஒரு தெர்மோகோல் பாலை கையில் வச்சு விளையாண்டோன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது இதை மறுபடியும் நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ்லேயே நம்ம இந்த கிளே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற 3 பாக்ஸையும் ஒன்று ஒன்றா எடுத்து பிரிக்கலாம்.
இப்போ நான் எடுத்துக்கிறது எல்லோ கலரில் க்ளே தான். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த பாக்ஸ்க்கு மேலே ஒட்டியிருக்கிற இந்த கவரையும் நம்ம இப்போ பிரிச்சுக்கலாம். இந்த க்ளேயை நீங்கள் ஏதாவது கிராஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு பிளேடோ மாதிரி விளையாடுறதுக்காக நம்ம இதை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்லைமோட இந்த க்ளே மிக்ஸ் பண்ணி நம்ம விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயுமே நீங்கள் கிளிட்டர்ஸ் மிக்ஸ் பண்ணி கூட விளையாடலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த க்ளேயில் ஏதாவது மாடல் மாதிரி நம்ம செஞ்சுட்டு அதை வந்து கட் பண்ணி விளையாடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லோ கலர் க்ளேவாக இருக்குல்ல, எல்லோ கலரில் இருக்கிற மாதிரியான பம்கினோ இல்லைனா பைனாப்பிள் இல்லைனா மேங்கோ இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதை கட் பண்ணி விளையாடுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம க்ரீன் கலரில் எடுத்து வச்சுருந்தா அதே க்ளே மாதிரி இதோட டெக்ஸ்சரும் ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த க்ளே யூஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது கிராஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ட்ரை ஆகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அதனால நீங்கள் வந்து இதை வச்சு விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க, பிளேடோ மாதிரி. இப்போது இந்த க்ளே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதையும் நல்லா ரோல் பண்ணிவிட்டு அதே பாக்ஸில் இதையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இன்னும் நம்ம கைனெடிக்ஸ் அண்ட் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதை எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் எடுத்துருக்கிறது 5வது பாக்ஸ். இதில் இருக்கிறது பிங்க் கலரில் கைனெடிக் சாண்ட் தான். இதோட டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கு. ஆனால் வந்து நம்ம இதை தரையில் கொட்டினதுக்கப்புறம் ஒரு வாட்டி இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லா சாண்டும் கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏதாவது ஒரு மோல்டு யூஸ் பண்ணியோ இல்லைனா ஏதாவது பாக்ஸ் யூஸ் பண்ணியோ இல்லைனா கையிலையே நம்ம வச்சுட்டு ஏதாச்சும் ஷேப் மாதிரி செஞ்சுட்டோ கட்டர் யூஸ் பண்ணி அல்லது இவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா ஒரு க்ளே கட்டர் மாதிரி அதை யூஸ் பண்ணி கட் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா கிராஃப்ட் நைஃபோ இல்லை வேறு ஏதாவது நைஃப் பிளாஸ்டிக் நைஃப் மாதிரி இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணி பார்க்கலாம். அப்படி கட் பண்ணி விளையாடும் போது ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ இந்த பாக்ஸ் வாங்கும்போது ஒரு மோல்டு கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த மோல்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கைனெடிக் சாண்ட் எடுத்து அந்த மோல்டில் வச்சுட்டு ஃபுல்லாக நான் நிரப்பிக்கிறேன். இந்த மாதிரி மோல்டில் சாண்ட் ஃபில் பண்ணதுக்கப்புறமா அதை கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம கவுத்துனோம் அப்படின்னா இந்த மோல்டில் இருக்கிற அந்த ஷேப் அப்படியே அந்த சாண்டில் வரும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளேயே ஒரு நைஃப் மாதிரி இருந்துச்சுல பிளாஸ்டிக்கில், அதை யூஸ் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். இப்படி கட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்கேஸ் உங்ககிட்ட பிளாஸ்டிக் நைஃப் கிராஃப்ட் நைஃப் இந்த மாதிரி இல்லைனா கூட நீங்கள் கை யூஸ் பண்ணி நம்ம விரல்ட்டையே நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த பாக்ஸில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த கைனெடிக் சாண்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தரையில் மறுபடியும் கீழே கொட்ட போகிறேன். அது எப்படி வருதுன்றதை பாருங்கள். நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து கீழே தரையில் கொட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாக்ஸ் மாதிரியே வந்திருக்கு. இதை கட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. பீச்சுக்கெல்லாம் போகும்போது அந்த பீச் மண்ணில் நம்ம விளையாடுறதுக்கும் இந்த சாண்ட் யூஸ் பண்ணி விளையாடுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இதோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாண்டை தொட்டு விளையாடுறதுக்குமே சின்ன பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குட்டி குட்டி பீஸை தான் நான் இதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன பசங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களாகவே இருந்தால் கூட இந்த மாதிரி கைனெடிக் சாண்டோ இல்லை ஸ்லைமோ இல்லை சாஃப்ட் க்ளேவோ வச்சு யூஸ் பண்ணி கையில் ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ இந்த பிங்க் கலர் சாண்ட் எடுத்து அதுக்குரிய பாக்ஸில் வச்சுட்டு இன்னொரு பாக்ஸ் மட்டும் நம்ம பிரிக்காமல் இருக்கோம், அதையும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அது எப்படி இருக்குன்றதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். எதுக்காக நான் ஒவ்வொரு பாக்ஸையுமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னா, ஒருவேளை இந்த வீடியோவுக்கு நிறைய அதிகமாக லைக் வந்திருந்தது இல்லை இந்த கிஃப்ட் ஓகே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம இதே மாதிரி தான் கிஃப்ட் வாங்க போகிறோம். என்ன ஒன்று, சாண்ட் கலர் வந்து வேறு வேறையாக வரும், ஸ்லைம் கலரும் வேறு வேறையாக வரும். அதுக்கப்புறம் வந்து மோல்டு வந்து வேறு வேறு. இப்போ டால்ஃபின் மோல்டு இதில் இருக்குன்னா அதில் வந்து ஒரு கிராப் மோல்டு இருக்கலாம், இல்லைனா பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது ஸ்குவிட் மாதிரியோ இல்லை ஆக்டோபஸ் மாதிரியோ இல்லைனா நம்ம இப்போ வாங்கியிருக்கோமே அதே டால்ஃபின் மோல்டோ கூட வரலாம். உங்களுக்கு இன்னும் கிளியராக சொல்லணுன்னா ஸ்லைம், கைனெடிக் சாண்ட், ஃபோமி க்ளே இந்த 3 வாங்கியிருக்கோம் இல்லையா, இந்த இதில் மெட்டீரியல் இதோட குவாலிட்டி எல்லாமே சேமாக தான் இருக்கும், கலர் மட்டும்தான் வேறையாக இருக்கும். அதே மாதிரி இதுக்குள்ளக்க வச்சுருக்கிற அந்த மோல்டு மட்டும் டிஃப்ரெண்ட்டான வேறு ஏதாவது ஒரு ஷேப்பில் இருக்கிற மாதிரியான மோல்டு இருக்கும். இல்லை கலரும் மோல்டும் கூட சேம் கலராகவும் சேம் மோல்டாகவும் கூட வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி 4th கிவ்அவேக்காக நம்ம ஒரு கிஃப்ட் வாங்கி அதை அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா மெட்டாலிக் வாட்டர் கலர் பேலட் தான். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயோ அல்லது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயோ அந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்லைம், க்ளே, அதுக்கப்புறம் கைனெடிக் சாண்ட் இந்த 6 பாக்ஸுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலர் ஆகட்டும், குவாலிட்டி ஆகட்டும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த கிஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக டிஸ்லைக் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டில் வந்து எதுக்காக இதை பிடிக்கல இல்லை வேறு என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணட்டும்.
4th giveaway எப்போ ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குரிய ரூல்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு இது வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே எல்லா பாக்ஸையும் எடுத்து வச்சு நான் இந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.